அன்பு செல்லமே, இவ்வுலகை விட்டு பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய சமாதியின் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புக்திமதியையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்து பேசும். என்னுடைய சமாதியிலிருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் உங்களுக்கு உதவி செய்வேன். நான் நீ என்னுடைய சமாதிக்கு வரும்பொழுது நான் உன்னை நீ கேட்கும் பதிலுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டுதான் இருக்கிறேன். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் யார் என்ன கேட்டாலும் நான் அவர்களுக்கு தனித்தனியாக பதில் சொல்லி கொண்டுதான் இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் நான் வாயை மூடிக்கொண்டு கல்லாக உட்கார்ந்திருப்பது போல் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் நன்றாக கண்ணை மூடி என்னை ஆள் மனதில் நிறுத்தி என்னிடம் வேண்டுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கேள்விக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இந்த சாயே எது என்று நம்பி வந்த உன்னை எந்த ஒரு நிமிடமும் நான் ஏமாற்ற மாட்டேன், துரோகம் செய்ய மாட்டேன். எனக்கு பூஜை செய்தால்தான், எனக்கு பூ பழம் இப்படி எனக்கு ஏதாவது ஒன்று எடுத்து வந்து கொடுத்தால்தான் உன்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறும் என்று நீ நினைக்க கூடாதா? உன்னுடைய உண்மையான பக்தியே எனக்கு போதும். நான் நீ கேட்டதை அப்படியே அள்ளித் தருவேன். ஆனால் பொறுமையும் நம்பிக்கையும் எனக்கு நீ கொடு. நான் எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு என்று சொல்வது உன்னுடைய நல்லதுக்காக. நம்பிக்கை என்பது என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே தான் செய்ய முடியும். மனிதர்களே, என்னை நம்பு. நான் சொல்லும் வார்த்தையை நம்பு என்று சொல்லும் பொழுது நான் உன் அப்பா, நான் தான் உனக்கு எல்லாமே. நான் பொறுமையாக இரு என்று சொல்வதில் எந்த ஒரு தப்புமே இல்லையே. தங்கமே, அமைதியாக இரு. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் எல்லாம் ஒரு அற்புதம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் பாடம். உனக்கு இந்த பாடத்தில் யார் யார் எப்படி என்ற நிலை உனக்கு புரிந்திருக்கும். உனக்கு இந்நேரம் யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்றும் புரிந்திருக்கும் அல்லவா? இதையெல்லாம் கற்றுத்தரவே நான் இவ்வளவு சோதனைகளையும் உனக்கு நான் கொடுத்தேன். இனி எதுவும் உன்னிடம் நெருங்காது. எல்லாம் நல்லதாகவே வரும். எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். என் மீது நம்பிக்கை வைத்து என்னை மனதில் நிப்பாட்டி சந்தோஷமாக இரு. சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். நான் ஓம் சாய்ராம்.